வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் அதிகார விளக்கம். இரண்டாவது அதிகாரம், வான் சிறப்பு. வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று. சொற்பொருள்: வான் மழை, நின்று நிற்ப, இருந்து உலகம், உலகம் நில உலகம் வழங்கி இயங்கி வருதலால் தொடர்வதால் தான் தான் அமிர்தம் சாவா மருந்து என்று என்பதாக உணரல் பாற்று அறியத்தக்கதே. பொருள்: வானிலிருந்து பொழியும் மழையால் உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் இயங்கி வருதலால் அம்மழையே எல்லா உயிர்களுக்கும் அமிர்தம் என்று உணரத்தக்கதே. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி, துப்பாக்கு துப்பாய மழை. சொற்பொருள்: துப்பாக்கு உண்போர்க்கு, துப்பு வலிமை அதாவது சத்து, ஆய ஆகிய, துப்பு உணவு, ஆக்கி ஆகும்படி செய்து, துப்பார்க்கு அருந்துபவர்க்கு, துப்பு உணவு, ஆயதும் ஆவதும் மழை மழை. பொருள்: உண்பவர்க்கு உடலுக்கு வலிமை தரும் உணவுகளை உருவாக்கி அருந்துபவர்க்கு தானும் ஒரு உணவாக இருப்பது மழையே ஆகும். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. சொற்பொருள்: விண்ணின்று வானம் மழை இல்லாமல் பொய்ப்பின் பொய்க்குமானால், விரிநீர் அகன்று பரப்பிய நீர் அதாவது கடல், வியன் பரந்த உலகத்தில் உள்நின்று நிலை பெற்று உடற்றும் வருத்தும் பசி பசித்தல். பொருள்: வானம் மழை இல்லாமல் பொய்த்து போனால் அகன்ற நீர்நிலையான கடலால் சூழ்ந்த உலகத்தில் உள்ள உயிர்களை பசியானது நிலைத்து நின்று துன்புறுத்தும். ஏரின் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குந்திக்கால். சொற்பொருள்: ஏரின் கலப்பையால் உழார் உழமாட்டார், உழவர் உழுதுபவர், உழவு தொழில் செய்பவர், புயல் மழை எண்ணுகின்ற வாரி வருவாய் வளம் வளம் குன்றிக்கால் குறைந்தால். கருத்து: மழை என்னும் இயற்கை வருவாயின் வளம் குறைந்தால் உழவு தொழில் செய்பவர்கள் ஏரை கொண்டு நிலத்தை உழுது உணவு உற்பத்தியை பெருக்க இயலாது. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லா மழை. சொற்பொருள்: கொடுப்பதும் இடர் உண்டாகுவதும் கெட்டார்க்கு துன்புறுத்தோருக்கு சார்வாய் துணையாய் மற்று பின் ஆங்கே அதுபோல எடுப்பதும் வாழ்விப்பதும் எல்லாம் அனைத்தும் மழை மழை. மழை பெய்யாமல் மக்களுக்கு இடர் உண்டாக்குவதும் அவ்வாறு துன்புறுத்துவர்களுக்கு பெய்வதன் காரணமாக துயருற்றவர்க்கு பெய்வதின் காரணமாக துணையாய் இருந்து வாழ்வை மேலோங்கிவிப்பதும் மழையே. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசுப்புல் தலை காண்பு அரிது. சொற்பொருள்: விசும்பின் வானத்தினின்றும் துளி மழை துளி வீழின் விழுந்தால் அல்லால் அன்றி மற்று பின் ஆங்கே அவ்விடத்தே பசும் பசிய புல் புல் தலை நுனி காம்பு காணல் அரிது அருமையானது. மேகத்திலிருந்து மழை துளியானது விழவில்லை எனில்
ஓர் அறிவு உயிரான பசும்புல்லானது தலையையும் கூட மண்ணில் மீது காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தனிந்த எழி தான் நல்காதாகிவிடி. நெடுங்கடல் ஆழும் அகனும் உள்ள அளவில்லாத கடலும், தண்ணீர்மை தன் இயல்பு குன்றும் குறையும் தடித்த புரிந்த அதாவது முகத்து எழிலி முகில் தான் நல்காது தான் பெய்யாதது ஆகின் விடின் ஆகிவிட்டால் நீர் வளமிக்க அகன்ற பெருங்கடலும் மேகமானது தன் முகத்தை நீரை மழையை பெறுவது பெருநீரை நல்காமல் போனால் தான் தன் நீர்மை வளத்தை இழந்துவிடும். சிறப்பொடு பூசனை சல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் என்று. சொற்பொருள்: சிறப்பொடு சிறப்பான விழாவுடன் பூசனை வழிபாடு செல்லாது நடவாது வானம் முகில் வரக்கு மேல் வறண்டு போனால் அதாவது பெய்யாதாயின் வானோர்க்கும் விண்ணோர்க்கும் ஈண்டு இவ்வுலகின் கண் அதாவது மழை பெய்யாவிட்டால் வானுலக தேவர்களுக்கு மக்களால் செய்யப்படும் சிறப்பான விழாக்களும் தினசரி நடைபெறும் பூசைகளும் இவ்வுலகின் கண் நடக்காது. தானம் தவம் இரண்டும் தங்காவின உலகம் வானம் வழங்காதின்னு. சொற்பொருள்: தானம் கொடை, தவம் நோன்பு, இரண்டும் தங்கா நிலைத்து நிற்கா, வியன் அகன்று, உலகம் நில உலகம், வானம் முகில் அதாவது இங்கு மழை அப்படின்னு இங்கு மழையின் பொருள். வழங்குவது நல்காது பெய்யாது எனின் என்றால் வானம் மழையை பெய்யாவிட்டால் இவ்வுலகத்தில் சிறப்பான தானமும் துறவரத்தின் சிறப்பான தவமும் இவ்வகன்று உலகில் நடைபெறாமல் போய்விடும். நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வான் என்று அமையாது ஒழுக்க. சொற்பொருள்: நீர் இன்று இல்லாமல் அமையாது நிலை பெறாது உலகம் எனின் என்றால் யார் யாருக்கும் எவர்க்குமே வானம் மழை அதாவது மழை இன்று இல்லாமல் அமையாது இருக்காது ஒழுக்கம். எவ்வகை மேம்பட்டோருக்கும் நீர் இல்லாமல் உலகில் வாழ்க்கை நிலை பெறாது. அந்த நீரும் மழை இல்லாமல் உலகிற்கு கிடைக்கப் பெறாது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.